Hi viewers, praise God. Welcome back to Tamil Cruise World Vlog. எல்லாரும் ஹாப்பியா சேஃபா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு நான் உங்ககிட்ட எந்த விஷயத்த காட்ட போறேன் அப்படின்றத நீங்க தமிழ்லையே பார்த்துருப்பீங்க. ஸோ எம்எஸ்சி க்ரூஸ் லைனோட ஒரு மாடர்ன் க்ரூஸ் ஷிப், லேட்டஸ்ட் க்ரூஸ் ஷிப், அதுவும் இல்லாம மார்விக்லியா கிளாஸ் க்ரூஸ் ஷிப்பான எம்எஸ்சி விக்டோரியா கப்பல் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கிற இடங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்பெயின்ல மலகா அப்படின்ற மொளகா இல்லைங்க மலாகா அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா நம்ம இந்த மலகா அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ மெடிட்டேரியன் சீல வந்து பாத்தீங்கன்னா இந்த அருமையான சிட்டி அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த மலகா தான் பாத்தீங்கன்னா எங்களுடைய ஹோம் போர்ட் என்ன அப்படின்றத நான் நிறைய வாட்டி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்திருக்கேன். ஸோ பேசஞ்சரை நாங்கள் வந்து க்ரூசிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு இங்கே தான் கப்பலில் ஏற்றுவோம். அதுக்கப்புறம் க்ரூசிங் முடிச்சுட்டு 2-3 நாள் க்ரூசிங் இருக்கும், இல்லை 3-4 டேஸ் க்ரூசிங் இருக்கும். அந்த க்ரூசிங் முடிச்சுட்டு திரும்பி இறக்கி விடுறது பார்த்தீங்கன்னா இந்த மலகா அப்படின்ற இடத்துல தான். இதுதான் நாங்கள் வந்து ஹோம் போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ மலகா க்ரூஸ் டெர்மினல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான க்ரூஸ் டெர்மினல். கிட்டத்தட்ட 3 பிரம்மாண்டமான கப்பல்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே டைம்ல நிப்பாட்டி வைக்க முடியும். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு க்ரூஸ் டெர்மினல். ஸோ இன்னைக்கு இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே வந்து இப்போ நான் வெளியே வந்த உடனே ஒரு அருமையான கப்பல் நான் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி வந்து அந்த கப்பலை நான் பார்த்தது இல்லை. அதுவும் இல்லாம நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம கப்பலை பத்தி பேசுறதுனால நிறைய கப்பல்களை நம்ம வந்து வீடியோல சொல்லியிருக்கோம். இந்த கப்பல் இப்படி இருக்கும், இந்த கம்பெனில இத்தனை கப்பல்கள் இருக்கு, இந்த கப்பல்ல இவ்வளவு ஸ்பெஷாலிட்டிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வாட்டி நம்ம வீடியோல நிறைய கப்பல்களை பத்தி பேசியிருக்கிறோம். அந்த கப்பல்களை இப்ப நான் இங்க ஷிப்புக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய கப்பல்களை நேரடியா பார்க்க முடியுது. அதுதான் ஒரு பிளெஸிங் நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய வாட்டி ஷிப்ல நம்ம ஒர்க் பண்ணியிருந்திருக்கோம். பட்டு பெரிய கப்பல்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. ஏதோ நார்மலா ஓகே வெளியே வந்தோமா, ஓகே இன்னொரு கப்பல் நிற்குது, இந்த கம்பெனியோட கப்பல், அந்த மாதிரி நினைச்சிட்டு ஃப்ரீயா விட்டுருவேன். ஆனா நம்ம எப்போ இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நம்ம வந்து கப்பல்களை பத்தி பேசுறதா இருக்கட்டும், இல்ல கப்பல் லைஃப் அண்ட் எல்லாத்தையுமே நம்ம பேசுறதா இருக்கட்டும். ஸோ அதனால இப்போ அந்த கப்பல்களை பார்க்கும்போது ஒரு புது விதமான எனர்ஜி தான் எனக்கு வருதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கிற கப்பல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ கப்பல் எம்எஸ்சி விட்டோசா அப்படின்ற ஒரு கப்பல் தான் இன்னைக்கு இங்க மலகால இருக்குது. இந்த எம்எஸ்சி க்ரூஸ் லைனோட எம்எஸ்சி விட்டோசா கப்பலை நான் இன்னைக்கு உங்களுக்கு கிட்ட போய் சுத்தி காட்ட போறேன். ஓகேங்களா? எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இது இருக்க போது உங்களுக்கும் கண்டிப்பா இருக்கும். இந்த மாதிரி கப்பல்களை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ இந்த வீடியோவை இன்னும் வரைக்கும் பாருங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்த்துருக்கீங்க. என்னுடைய பேர் ராஜு. இந்த சேனல் நம்ம ஹாஸ்பிட்டாலிட்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கிற க்ரூஸ் அண்ட் ஹோட்டல் என்ன பற்றி தான் பேசும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா முக்கியமா லைக் பண்ணுங்க. தமிழ் க்ரூஸ் ஹோட்டல் வாங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதில் ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சிடும். ஸோ வாங்க நம்ம இந்த எம்எஸ்சி க்ரூஸ் லைனோட விக்டோரியா க்ரூஸ் ஷிப்பை பார்க்கலாம்.
பிராண்ட் நியூ க்ரூஸ் ஷிப்பான எம்எஸ்சி விக்டோரியா பற்றி நம்ம இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கப்பல் ஆக்சுவலாக போன வருஷமே ரிலீஸ் பண்ணியிருந்துருக்கணும் 2020. இந்த கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன்னால 2021 மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பலை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த கப்பலில் மொத்தம் 16 டெக் இருக்குது. அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த கப்பலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 1,79,000 டன்னு. அண்ட் கப்பலோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 43 மீட்டரு. நீளம் வந்து 331 மீட்டரு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீளமான ஒரு கப்பல் அப்படின்னு சொல்லலாம். இந்த கப்பலை பில்ட் பண்ணுறதுக்கான காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $800 மில்லியன் இந்த கப்பலை வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்கிற சாண்டியர்ஸ் அட்லாண்டிக் அப்படின்ற ஷிப்யார்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான எம்எஸ்சி விக்டோரியா க்ரூஸ் ஷிப்பை வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த எம்எஸ்சி விக்டோரியா க்ரூஸ் ஷிப்போட ஹோம் போர்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெயினில் இருக்கிற இந்த மலகா க்ரூஸ் டெர்மினல் தான். ஸோ இங்கே தான் பேசஞ்சர் அவங்க வந்து ஏற்றுவாங்க. க்ரூசிங் முடிச்சுட்டு திரும்பி இறக்கி விடுற இடம் வந்து இந்த மலகா க்ரூஸ் டெர்மினல் அப்படின்றத தெரிஞ்சுக்கும். அண்ட் அதுவும் இல்லாமல் இந்த எம்எஸ்சி விக்டோரியா மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ரைடில் இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாட்டர் ரைடு ரொம்பவே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான கேம், ஸ்போர்ட்ஸ் கேமு, த்ரில்லிங்கான கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிமாலயன் பிரிட்ஜு. ஸோ இந்த விக்டோரியா க்ரூஸ் ஷிப்போட 19வது ஃப்ளோரில் இந்த அருமையான ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குது. ஸோ இதுக்கு மேலே நடக்கிறவங்களாம் பெரிய ஒரு தைரியசாலிகள் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப த்ரில்லிங்கான கேமு இந்த ஹிமாலயன் பிரிட்ஜ் அப்படின்றது. ஸோ இங்கே இந்த கப்பலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி ஸ்க்ரீன் லாபி பார்க்க முடியும். மேப் பார்த்தீங்கன்னா எல்இடி, அதில் நிறையா டிஃப்ரெண்ட் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி ஜொலிக்கும்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு லாபி. இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வந்து வேற எந்த கப்பல்லையுமே இந்த மாதிரி ஒரு கிராண்டா பார்க்க முடியாது. அது இந்த எம்எஸ்சி க்ரூஸ்லினோட மார்விக்லியா கிளாஸ் க்ரூஸ் ஷிப்பில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லாபிஸ்லாம் பார்க்க முடியும். ஸோ அது வந்து இந்த விக்டோரியா க்ரூஸ் ஷிப்பில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை பார்த்து. இதே போல் வேற ஒரு இடத்துல இன்னும் நிறையா கப்பல்களை நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு இருக்கேன். பார்த்துன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்கள். தமிழ் க்ரூஸோட வ்ளாக்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதில் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ I'll see you in next video.